வெல்கம் டு அடுப்பாங்கரை. அடுப்பாங்கரை ஸ்நாக்ஸ் பாக்ஸ் செக்மெண்ட்ல இன்னைக்கு சூப்பரான பனானா பன் பரோட்டா செய்ய போறோம். பனானா பன் பரோட்டா செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். பனானா பன் பரோட்டா செய்ய தேவையான பொருட்கள்: வாழைப்பழம் 1, கோதுமை மாவு 1 கப், நாட்டு சர்க்கரை தேவையான அளவு, ஏலக்காய் 2, வெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் மற்றும் எண்ணெய் தேவையான அளவு. பனானா பன் பரோட்டா செய்ய என்னெல்லாம் வேணும்னு பார்த்தோம். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம வந்து பரோட்டானாலே மைதா மாவு வச்சு தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இந்த பன் பரோட்டா எதுக்காக இந்த நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப குட்டி குட்டியாக பண்ணுவாங்க. அந்த பன் சைஸில் தான் இருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வைக்கணும் அந்த மாவு. ஸோ இப்போ வந்து நம்ம 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டர். இந்த பட்டரை இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட். அடுத்தது இதுல நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கிறோம். இப்போ இதுல வாழைப்பழம் சேர்க்க போறோம். இப்போ இதில் நம்ம வாழைப்பழமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பரோட்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கணும், அப்போ தான் பரோட்டாவுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் திரட்டும் போது. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாவை ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வைக்கலாம். அப்போ தான் நமக்கு பரோட்டா திரட்டும் போது கொஞ்சம் ஈஸியாக நல்லா வரும். இப்போ நம்ம பரோட்டாக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ எப்படி திரட்டணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் தவாவையும் நம்ம சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து பன் பரோட்டா அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ குட்டி குட்டியாக இருக்கும், நம்ம சின்னதாக தான் பண்ண போகிறோம். இப்போ இதில் நடுவில் கொஞ்சமாக பட்டர் தடவிக்கலாம். இந்த மாதிரி விசிறி மாதிரி நம்ம சின்னதாக மடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், இந்த மாதிரி தரட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கட்டையை வச்சு தேய்க்க வேண்டாம், கையிலேயே லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தவால கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம பன் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா கையில் க்ரஷ் பண்ணிட்டோம்னா சூப்பராக லேயராக வந்துடும். இது வந்து ஆல்ரெடி ஸ்வீட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து இதில் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம், வாழைப்பழம்லாம் சேர்த்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணும்போது மேலே வந்து ஹனி சேர்த்து கொடுங்க. பனானா பன் பரோட்டா செய்முறை. ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, வெண்ணெய் மற்றும் வாழைப்பழம் சேர்த்து நன்கு கலந்து தண்ணீர் மற்றும் எண்ணெய் சேர்த்து நன்கு கலந்து 15 நிமிடம் ஊற வைத்து சப்பாத்தி போல் திரட்டி தவாவில் சுட்டி எடுத்தால் சூடான சுவையான பனானா பன் பரோட்டா தயார். பனானா பன் பரோட்டா எப்படி பண்றதுன்னு பாத்தீங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா பை ஃப்ரம் சுஜா.